Hello everyone, good morning to all. My beloved subscribers and viewers, I hope you're good. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கரண்ட் ஜாப் வேக்கன்சி வந்து எந்த நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு என்ன ஒர்க்குக்கு வந்து ஆள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொன்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு தான், சிங்கப்பூரில் உள்ள ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு தான் வந்து தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்மால் கைண்ட் ரெக்வெஸ்ட்டு என்னன்னு சொன்னால், ஒரு சில நபர்கள் சார் இந்த வேக்கன்சி வந்து இப்போ உண்மையா, இந்த வேக்கன்சி வந்து ட்ரூவா இல்லை ஃபேக்கா, இது உண்மையான ஜாபா, இந்த ஜாபோட நன்மகத்தன்மை என்ன, இது எப்படி சார் நம்பிக்கையான ஜாபான்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ வியூவர்ஸுக்கும் சரி சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான ஒரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஜாப் வேக்கன்சி வந்து 100% வந்து உண்மையான வேக்கன்சி தான். உண்மையாக இருக்கிற பட்சத்தை தான் நீங்கள் வந்து கேட்குறப்ப நம்ம வந்து ரிப்ளை பண்ண முடியும். பொய்யா இருந்தால் வந்து ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் கமெண்டில் ஒரு சில சந்தேகங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் கேட்குறீங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து மேக்ஸிமம் நம்ம ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி கால் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்கு சந்தேகங்கள், டீட்டெயில்ஸு, ஜாப் டீட்டெயில்ஸு, இன்டர்வியூ அப்டேட் இதெல்லாம் கேட்குறீங்க. மேக்ஸிமம் 90% நம்ம கால் எடுக்கிறோம். இந்த சப்ஸ்கிரைபருக்கும் சரி வியூவர்ஸுக்கும் சரி நம்ம வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான ஜாப் வேக்கன்சி எல்லாமே வந்து நம்பிக்கையானது தான். நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. உண்மையான ஜாப் வேக்கன்சி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இது எங்கள் ஆஃபீஸோட கான்டாக்ட் நம்பரும் வந்து நான் டிஸ்பிளேயில் வந்து நான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கொடுத்து தான் இருக்கேன். நான் மேக்ஸிமான யூடியூப் சேனலில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம உண்மையாக செய்கிற பட்சத்தில் தான் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அது சப்ஸ்கிரைபருக்கு வியூவருக்கெல்லாம் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். அப்போ இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வேணும்னா நம்ம ஆஃபீஸோட ஹெட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டை திருவிக்கா ரோடு ஆப்போசிட் சத்யம் சினிமாஸ், சென்னை 14. நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸ்க்கு வரலாம். உங்கள் ஜாப் சம்மந்தமாக வந்து நீங்கள் என்கொயரி பண்ணலாம், டிக்கெட் போடலாம், விசா எடுக்கலாம், அதே மாதிரி விசா ஸ்டாம்பிங் பண்ணலாம், அதே மாதிரி கோவிடு, இதே மாதிரி உங்களுக்கு மெடிக்கல் ஃபார்மாலிட்டிஸு, உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படுதோ நம்ம செய்யலாம். ஜாப் வேக்கன்சி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இன்டர்வியூ அப்படின்னு பண்ணோம். என்ன நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா வந்து, ஒரு ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த ஜாபுக்கு உண்டான தகுதி, திறமை, அப்புறம் அனுபவம், வெளிநாட்டு அனுபவம், டிரைவிங் லைசன்ஸு, இங்கிலீஷு, ஆங்கிலம் திறன், டெக்னிக்கல் ஸ்கில்ஸு, இதெல்லாம் வந்து ரிலேட்டட் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ரிலேட்டட் டாக்குமெண்ட்டு தகுதி திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இன்டர்வியூ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வேலை வாய்ப்பு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற பட்சத்தில் நம்ம ஹெட் ஆஃபீஸ் சென்னை ராயப்பேட்டைக்கு வாங்க. உங்கள் சந்தேகத்தை வந்து நீங்கள் வந்து போக்கிக்கலாம், தாராளமாக வரலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கும்பகோணத்தில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. டாஞ்சூரில் வந்து டாஞ்சூர் பக்கத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம், கமெண்ட் செக்ஷன் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் பண்ணலாம். உங்கள் சந்தேகங்களை வந்து தீர்த்துக்கலாம் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சிங்கப்பூருக்கு உண்டான ஜாப் வேக்கன்சி என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பர்மிட்டுக்கு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வேக்கன்சி பார்த்திங்கன்னா பிசிஎம் ஒர்க் பர்மிட்டுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு நம்ம எடுக்கிறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் என்னென்ன ஒர்க் பார்த்திங்கன்னா ப்ளம்பர் ஒர்க்குக்கு எடுக்கிறோம், அதே மாதிரி ஜென்ரல் ஒர்க்குக்கு எடுக்கிறோம், ஸ்கேஃபோல்டர்ஸ்க்கு எடுக்கிறோம், அதே மாதிரி ஏர்கான் மெயின்டெனன்ஸ்க்கு எடுக்கிறோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏர்கான் டக்டிங் எடுக்கிறோம், அப்புறம் வந்து சிங்கப்பூர் டிரைவருக்கு எடுக்கிறோம். டிரைவருக்கு பொறுத்த வரைக்கும் கிளாஸ் 3 லைசன்ஸ் இருந்தால் நம்ம எடுத்துருவோம். இதுக்கு சேலரி ரேஞ்செல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரிக்கு தான் எடுக்கிறாங்க. ப்ளம்பருக்கு பார்த்தீங்கன்னா 25 சிங்கப்பூர் வெள்ளி, அதாவது SGD, இது சிங்கப்பூர் வெள்ளி 25லேருந்து 40 வெள்ளி வரைக்கும் கொடுக்குறாங்க. எல்லா கேட்டகரிக்கும் அதுதான். ப்ளம்பரு, ஜென்ரல் ஒர்க்கரு, ஸ்கேஃபோல்டரு, ஏர்கான் மெயின்டெனன்ஸு எல்லாம்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்கும் 25 சிங்கப்பூர் வெள்ளிலேருந்து 40 வெள்ளி கொடுக்குறாங்க. டிரைவருக்கு மட்டும் 1500 வெள்ளி கொடுக்குறாங்க. ஏன்னா டிரைவருக்கு வந்து சிங்கப்பூர் கிளாஸ் 3 லைசன்ஸ் இருக்குன்னு அப்படி இருந்தாங்கன்னா எடுத்துருவாங்க. இதுக்கு வந்து ப்ளம்பர் ஒர்க்கு, ஜென்ரல் ஒர்க்கரு, ஸ்கேஃபோல்டரு, இதுக்கெல்லாம் என்ன சேலரி, மந்த்லி சேலரியாக வருதுன்னு பார்த்தா 60,000 வருது. டெய்லி அடிப்படையில் தான் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. டெய்லி 25 வெள்ளி கொடுப்பாங்க, 30 வெள்ளி கொடுப்பாங்க, 40 வெள்ளி கொடுப்பாங்க. அது உங்கள் ஒர்க்கு பொறுத்துது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா 60,000 உங்களுக்கு வந்து வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி சிங்கப்பூர் கிளாஸ் 3 லைசன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 84,000 மாதம் சம்பளம் வருது உங்களுக்கு. இமீடியட் ஐபிஐ கேட்டிருக்காங்க, நோ குவாரண்டைன். முந்தி பார்த்தீங்கன்னா குவாரண்டைன் வச்சுருந்தாங்க. 5 நாள் வந்து நீங்கள் வந்து சிங்கப்பூர் போனால் தங்குற மாதிரி இருக்கும், ரூல்ஸ் இருந்துச்சு. இப்போ அந்த ரூல்ஸ் கிடையாது. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க, இந்த ஒர்க்குக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு மினிமம் உங்களுக்கு வந்து 3 வருஷம் அனுபவம் தேவை. அப்படி 3 வருஷம் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அனுபவம் இல்லாட்டி சிங்கப்பூர் ட்ரேட் சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர்டு கேண்டிடேட் தேவைப்படுது. அனுபவம் இல்லாட்டி சிங்கப்பூர் ட்ரேட் சர்டிஃபிகேட் இருக்குன்னு, இது இல்லாட்டி அது இருக்குன்னு. அப்படி இருந்தாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சிங்கப்பூருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இதை நீங்கள் பார்த்துங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓடி வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. உங்களுக்கு டெய்லி சம்பளம் தான் ஓட்டி கொடுப்பாங்க. டிரைவருக்கு மட்டும் உங்களுக்கு மந்த்லி பேசிஸில் வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அப்புறம் கம்பெனியோட பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து ஃபுட்டை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் இன்டர்வியூ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஷேரிங் அக்காமடேஷன் தான், லேபர் கேம்ப் தான். அப்புறம் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, 10வது வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து 3 வருஷம் உங்களுக்கு வந்து அனுபவம் முன் அனுபவம் இருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷர் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் இங்கிலீஷ் வந்து ஓரளவு நீங்கள் பேச தெரிஞ்சிருக்கணும். அங்கே கம்பெனியில் உங்களுக்கு வந்து இங்கே செலக்ட் ஆகிட்டிங்கன்னா டிக்கெட்டு கொடுத்துட்றாங்க. விசா வந்து ப்ரொவைடட் பை த கம்பெனின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் 2 டோஸ் வந்து வேக்சினேஷன், அப்ரூவ்டு வேக்சினேஷன் வந்து நீங்கள் கம்பல்சரி எடுத்துருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. எடுத்துருந்தீங்கன்னா இமிக்ரேஷன் அங்கே கிளியர் ஆகும், இல்லாட்டி கிளியர் ஆகாது. போர்டிங் வந்து என்னென்னா அங்கே போர்டிங்கில் விட மாட்டாங்க, போர்டிங்கில் வந்து மாட்டிக்கிங்க. அப்புறம் டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க. டியூட்டி ஹவர்ஸு, சர்வீஸ் சார்ஜு, என்றைக்கு கிளம்புறீங்க, டிபார்ச்சர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மெடிக்கல் நீங்கள் கேட்டுக்கலாம். மெடிக்கல் வந்து கம்பெனி சைடாக இல்லாட்டி உங்களோட எக்ஸ்பென்ஸாக என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்டர்வியூலேருந்து கேட்டுங்க. மற்ற பெனிஃபிட்ஸ் வந்து டெலிஃபோன் இன்டர்வியூலேருந்து சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிசிஎம் ஒர்க் பர்மிட் சிங்கப்பூருக்கு எடுக்கிறாங்க. விசா ப்ராசஸ் எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா MOM, மினிஸ்ட்ரி ஆஃப் மேன்பவர், அவங்க தான் வந்து விசா ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அங்கே டியூட்டிக்கு உண்டான டியூட்டியில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. என்ன சேல்ரி, என்ன ஒர்க்கு, எத்தனை மணி நேரம் ஒர்க்கு, வீக்லி ஆஃபு, ஏலேருந்து ஜெட் வரைக்கும் அவங்க கிளியராக வந்து மினிஸ்டர் மேன் பவர் வந்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு. இந்த ஆஃபர் லெட்டர்லேயே செலக்ட் ஆகி ஆஃபர் லெட்டரே உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். உங்களுக்கு நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு 30% தான் இருக்குது. அது இன்டர்வியூவில் நீங்கள் கேட்டது தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் வேக்கன்சி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வாங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். கூடுதல் தகவலுக்கு அவங்களோட ஆஃபீஸ் நம்பர் ஸ்க்ரீனில் தான் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. 9994079284 இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். தகுதி இருக்கிறவங்க தாராளமாக இந்த அப்ளை பண்ணலாம். டாக்குமெண்ட் வந்து இதுக்கு தகுதியாக இருக்கிறவங்க வந்து டாக்குமெண்ட் அனுப்புறதா இருந்தால் என்னுடைய இமெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுப்பலாம். என்ன டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, ஃபஸ்ட்டு பேஜ் லாஸ்ட்டு பேஜ், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வித் ஒயிட் பேக்ரவுண்டு, மற்ற ஃபோட்டோ வேணாம், ஒயிட் பேக்ரவுண்டு அனுப்பிச்சுடுங்க. அப்புறம் 2 வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இது இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்க அதையும் எனக்கு அனுப்புங்க. எல்லா டாக்குமெண்ட் எனக்கு வந்து ஒரே PDF எடுத்து எனக்கு மெயிலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் உங்களுக்கு இந்த ஜாப் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வரலாம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னன்னா ஒரு சில பேர் வந்து கால் பண்ணுறேன் நான் எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கான்டாக்ட் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பரு வந்து சேம் நம்பர் தான். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு நான் ஃப்ரீ டயத்தில் எடுப்பேன். இன்கேஸ் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற டயத்தில் வந்து இன்டர்வியூவில் இருப்பேன், வெளியில் இருப்பேன், அவுட்டிங்கில் இருப்பேன், பைக் ரைடிங்கில் இருந்திருப்பேன். பர்சனல் ஒர்க்னால எடுத்துருக்க முடியாது. நான் ஃப்ரீ ஆகிட்டேன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிடுவேன் நான். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாப் வேகன்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அப்புறம் நம்ம சேனல் அப்ராட் ஜாப் இன்ஃபர்மேஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வெளிநாடு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தேவைங்கிற பட்சத்தில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தகுதியான ஆளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம எடுத்துருவோம். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தகுதியான ஆளுக்கு தான் நம்ம பார்க்குறோம். தகுதி, திறமை, வெளிநாட்டு அனுபவம், ஆங்கில திறன், கல்ஃப் டிரைவிங் லைசன்ஸ், இது ரிலேட்டட் டாக்குமெண்ட்டு, அப்புறம் டெக்னிக்கல் நாலேஜ், இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தாவே கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஓகே, பாய்.